எனக்கு மட்டும்தான் தெரியும் நீ மட்டும்தான் சிறந்த அழகி என்று. செதுக்காத சிலையோ நீ, நீ சிரித்தாலே சிலையாகிறேன். இமை மூடினாலே உன் புகைப்படம்தான் என் திரைப்படம். உன்னுடன் பேசிய வார்த்தைகள்தான் என்னுடைய சிந்தனைகள் எப்பொழுதும். அவளுக்காக மதம் மாற தயார், ஆனால் மனம் மாற தயார் இல்லை. அக்கா மகளே, நீ முதலில் சமைத்தாலும் பருவமர சமைஞ்சாலும் என்னிடமே சொல், காத்திருக்கிறேன் திருவிழா நடத்த. பஸ்ஸில் பர்ஸை தொலைத்த பயணி போல் என் இதயத்தை தேடுகிறேன். வேகத்தடையால் உனக்கு கொடுத்த முத்தம்தான் என் இதயமோ. தெளிவு பெற்ற கவிதை, புதுமை படைத்த தென்றல், தளர்வுறும் அவள் கூந்தல். கவிதை சொல் பிறப்பியல், அழகாய் அமைந்த அவள் மேனியில். மறுக்கப்படும் வார்த்தைகள் பிறக்காமல் போயிருந்தால் உன்னுடன் நான் வாழ்ந்திருப்பேன். உன்னை பார்க்க உன் தெருவிற்கு வந்தது, உனக்கு தெரியாமல் ஊருக்கு தெரிந்தது. ஊரார் சொல்லுக்கு கட்டுப்படுமா என் கால்கள்? ஓயாமல் நடந்தேன், ஒரு நாள் உனக்கும் தெரிய வேண்டும் என்று. ஐயோ, இந்த அசைவிற்கு எந்த வார்த்தை சொல்லி புலம்புவது? இருண்ட வீட்டில் இருளை அகற்றும் ஒளிவிளக்கோ நீ. கடவுள் என்னை உன்னிடத்தில் சேர்க்கவில்லை என்றால் கடவுளையே கல்லாக்கி விடுவேன். நீ எத்தனை முறை வெறுத்தாலும் ஒரே பதில்தான், சிறார்கள் போல் அடம்பிடிப்பேன், நீ வேண்டும் என்று. உன் தெருவில் உன்னை கண்டால் கோடி யுகம் வாழ்ந்த சுகம். அமில வீச்சு காட்டிலும் அவள் பார்வை வீச்சு கொடியது, பார்த்தாயா இறைவா? இன்னும் என் போல் எத்தனை ஒருதலை காதலி உலகத்தில் பிறக்கும். இத்தேர் திருமுகம் கண்டால் சிற்பி மூச்சு நிற்பான். என் அழகான இதயம் எனக்கே நம்பிக்கை துரோகம் செய்கிறது. அழகான பெண்களை பார்க்கும் போதெல்லாம் அவள் வேண்டும் இவள் வேண்டும் என்று. ஒரு நாளில் உன் நினைவு என்னளவு? வறண்ட காற்றில் வளமான வாழை மரம். மிரண்டு பார்க்கிறேன், அங்கே பச்சை சேலை உடுத்திய என் முத்தைச்சார். நீ என்னை மறந்து போ என்பதை விட இறந்து போ என்பதே சிறந்த செய்தி. உன் இதழ் விலை மதிப்பற்ற பனிக்கூழ். சோதனை கொலை உன் அலைபேசி அழைப்பிற்கு காத்திருக்கும் நேரம். உன்னை பக்கத்தில் பார்த்தால் சொர்க்கத்தில் வாழ்வேன். உன் அழைப்பு வராது போனால் என் அலைபேசியும் அனாதை ஆகி போகும். நீ சேலை உடுத்தி சாலை கடந்தால் வாகனம் ஓட்டு போகும் விபத்துக்குள்ளாவான். உன்னுடன் மரணம் நிகழ்ந்தாலும் சிறந்த வரம்தான். உணவு உண்ணாத உணவு, நோய் நீக்கும் மருந்து, புன்னகைக்கும் விருந்து.